உள்ளமெல்லாம் உருகுதையா தென்னன்பை நினைக்கையிலே உள்ளமெல்லாம் உருகுதையா. சாயல் குறித்து தேவன் ஏன் மனிதனை உண்டாக்கினார்? தேவன் அவரை தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படி தேவன் என்ன பண்ணாரு? மனுஷரை உண்டாக்கினார் என்று சொல்லி தேவ சாயலும் தேவன் மனிதனுக்கு கொடுத்த அதிகாரத்தை கொடுத்து நாம் தொடர்ந்து வாசித்து வருகிறோம், அதை தியானித்து வருகிறோம். கடந்த சில 3 வாரங்களாக அதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இன்னும் கூட தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் முன்னாடியே ஒரு சில காரியங்கள் நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன் ஆண்டவர் நம்மை படைச்சிருக்கிறார், எதற்காக உண்டாக்கி இருக்கிறார் என்பதே மனிதன் என்ன பண்ணணும்? அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் கவனிங்க எல்லாம் கவனிச்சிங்கன்னா நாங்கள் தெளிவாக சொல்ல முடியும். கடவுளுடைய வார்த்தையை நீங்கள் என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளும் போது தான், உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது தான் அது பலனை உங்களுக்கு தரும். அப்போ தேவனுடைய வார்த்தையெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. நீங்கள் இந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுவாங்க? உங்கள் இருதயத்தை திறந்து வச்சா தான் அது உள்ளே போவோம். அதை மூடி வச்சுட்டா அது என்ன பண்ணுவோம்? அது புரோஜனம் இல்லாமல் போய்விடும். ஆகினாலே தேவனுடைய வார்த்தை நீங்கள் நன்றாக கவனிங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதாக. வேத வார்த்தை சொல்லுகிறது, தேவன் மனுஷனை உண்டாக்கின நோக்கம் தமது சாயலின்படி தமது ரூபத்தின்படி அவனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி தேவன் தம்முடைய படைப்புகள் எல்லாவற்றையும் மேலும் அவனுக்கு என்ன பண்ணாரு? அதிகாரத்தை கொடுத்தார். தேவன் படைத்த எல்லா சிருஷ்டிக்கு மேலும் அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்தார். தம்முடைய சாயலின்படி தம்முடைய ரூபத்தின்படி தேவன் என்ன பண்ணாரு? மனுஷனை உண்டாக்கினார் என்று நம்ம படித்தோம். அப்படின்னா ஒரு விஷயத்தை பார்க்கணும், நல்லா கவனிச்சு பார்க்கணும். தேவன் எப்படி இந்த உலகத்தை உண்டாக்கினாரோ, எப்படி தேவன் இந்த உலகத்திலே ஆளுகை செய்தாரோ, எப்படி இந்த உலகத்திலே தேவனுடைய வார்த்தையினாலே உலகத்தை உண்டாக்கினார். வானங்கள் எல்லாம் அவருடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது. உண்டானது ஒன்றும் தாமாக உண்டாகவில்லையா, அவர் எல்லாவற்றையும் தம்முடைய வார்த்தையினாலே உண்டாக்கினார். ஆதியாகமம் புஸ்தகத்திலே வேதவசனம் முதல் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா வேதவசனம் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். 2வது வசனம் சொல்லுது, பூமியிலே அது எப்படி இருந்ததுதான்? பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல கவனிச்சு பார்த்தா ஒரு பெரிய பிரச்சனையை நாம் பார்க்கிறோம். முதல்ல ஆண்டவர் வானத்தை பூமியை படைத்தார், சிருஷ்டித்தார் என்று சொல்லுகிறது. 2வது பார்க்கும்போது அது வெறுமையாகவும் ஒழுங்கின்மையாகவும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வெறுமையும் ஒழுங்கின்மையும் இருக்கிறது தான் தேவன் என்ன பண்றாரு? அதை ஒழுங்குபடுத்துகிறார். ஒரு பெரிய பிரச்சனையை என்ன பண்றாரு? சரி பண்ணுகிறார். எப்படி அதை சரி பண்றாருன்னா, அவர் சொல்லி சொல்லி என்ன பண்றாரு? சரி பண்ணுகிறார். எப்படி சொல்றாரு? எப்படி சொல்லி உண்டாக்குறார் பாருங்க. வெறுமையா இருந்தது, ஒழுங்கின்மையா இருந்தது. இந்த பூமியை பார்க்கும்போது வெறுமையாக ஒழுங்கின்மையா இருந்தது. அப்படி ஒழுங்கின்மையா இருக்கிற இந்த பூமியை ஆண்டவர் எப்படி ஒழுங்குபடுத்தினார்? இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்போது தான் கடைசியா சொல்றாரு, தேவன் மனுஷனை உண்டாக்கின போது அவர் எப்படி உண்டாக்கினார்? தம்முடைய சாயலின்படி உண்டாக்கினார், தமது ரூபத்தின்படி உண்டாக்கினார் என்று சொல்லுகிறார். அப்போ தம்முடைய சாயலின்படி தம்முடைய ரூபத்தின்படி உண்டாக்கினா தேவன் எப்படி பிரச்சனைகளை தீர்த்தார்? எது உண்டாக வேண்டும், எது உண்டாகக்கூடாது என்று தீர்மானிக்க வேண்டியது மனிதனுக்கு தேவன் போல ஆளுகை அவனுக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போனா பேசுறார் ஆண்டவர். என்ன பண்றாரு? சொல்லுகிறார். எதை சொல்லுகிறார்? எதை சொன்னாலும் அவர் சொன்னபடியே அது உண்டாகிறது என்றால் தேவன் தன்னுடைய மனதிலே தீர்மானித்து ஒரு காரியத்தை பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? வெளிச்சம் என்று சொன்னார், அது அப்படியே உண்டானது. நீங்க கவனிங்க, ஒவ்வொரு வசனத்தை கவனிங்க. உண்டா கடவுது என்றால் அது உண்டாயிற்று. தேவன் சொன்னபடியே என்ன பண்ணிச்சு? வெளிச்சம் உண்டானது. தேவன் எதை வேண்டும் என்று நினைத்து அவர் சொல்லுகிறாரோ அது அப்படியே உண்டாகிறது. அதே சாயல் தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதே சாயல் தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு என்ன வேண்டும் என்பதை நாம் தீர்மானித்து நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் அப்படி உண்டு பண்ணலாம். வெளிச்சம் உண்டா கடவுது என்றால் உண்டாயிட்டு. பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியிலே ஆகாய விரிவு உண்டா கடவுது என்றான், அது அப்படியே உண்டாயிற்று. அல்லேலூயா. அப்படியே ஒவ்வொரு வசனத்தும் 9வது வசனத்தை பாருங்க. வானத்தின் கீழ் இருக்க ஜலங்கள் ஒரு இடத்திலே சேரவும் வெட்டாந்தரை காணப்பட கடவுது என்றார். அவர் சொல்றார், ஒன்னா சொல்றார். சொல்லி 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 என்ன பண்றாரு? உண்டாக்குறார். சொல்லி சொல்லி வேதத்தில் கவனிக்க வேண்டும். அப்போ தேவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் என்றால்
அது அப்படியே உண்டாகிறது. அப்படி என்றால் கடைசியா என்ன ஆண்டவர் சொல்றார் பாருங்க, 11ஆம் வசனத்தை வாசிங்க. 11ஆம் வசனத்தை. விதையை பிறப்பிக்கிற பூண்டுகளையும் பூமி மேல் தங்கள் தங்கள் விதைகளையும் கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படி கொடுக்கு கனி விருட்சங்களை முளைப்பிக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் எப்படி யோசித்து என்ன சொன்னாரோ அப்படியே அது உண்டாயிற்று. அப்படியே உண்டாயிற்று. வாசிங்க 14ஆம் வசனத்தை வாசிங்க. பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்க வேண்டும் என்று தேவன் தீர்மானித்தார். அதற்காக பகலுக்கும் இரவுக்கும் ஒரு ஆளுவதற்காக என்ன பண்றாரு, வானம் என்கிற ஒரு பெரிய ஆகாய விரிவிலே சுடர்களை உண்டாக்குறார். சுடர்கள் என்றால் என்ன? சுடர்கள் என்று சொல்கிறேன். சுடர்கள் என்றால் என்ன? ஒரு லைட்டா? இல்ல. ஆண்டவர் எதை உண்டாக்கினாராம்? சூரியனையும் சந்திரங்களையும் நட்சத்திரங்களையும் தேவன் என்ன பண்ணாரு? உண்டாக்கினார். இதையெல்லாம் யார் உண்டாக்கினது? யார் உண்டாக்கினது? இதுவரைக்கும் எந்த விஞ்ஞானத்தையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மை வேதம் சொல்லுகிறது. தேவன் தம்முடைய வார்த்தையினாலே இவைகளை எல்லாம் உண்டாக்கியிருக்கார். சர்வ சேனைகளும் தேவன் தம்முடைய வல்லமை உள்ள வார்த்தையினாலே உண்டாக்கினார், படைத்தார் என்று சொல்லப்படுகிறது. 15ஆம் வசனத்தை வாசிங்க. அவைகள் பூமியின் மேலே சூரியனையும் சந்திரனையும் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படியாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களாக இருக்க கடவுது என்றார். அப்படியே அது உண்டாயிற்று. சுடர்களாக இந்த பூமிக்கு வெளிச்சத்தை உண்டாக்கும்படியாக இரவை ஆள்வதற்கு சந்திரனையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கின தேவன் பகலை ஆள்வதற்கு பெரிய சூரியனை வைத்திருக்கிறார். அது உண்டா கடவுது என்று சொன்னார். அப்படியே அது உண்டாயிற்று. 20ஆம் வசனத்தை வாசிங்க. நீந்தும் வாசிங்க. பறவைகளையும் ஜெனிப்பிக்க கடவுது என்றார். இப்படி ஆண்டவர் என்ன பண்றாரு? எல்லாவற்றையும் உண்டாக்குகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. எப்படி உண்டாக்கினாரு? எப்படி உண்டாக்கினாரு சொல்லுங்க. எப்படி உண்டாக்கினாரு? சொல்லி சொல்லி உண்டாக்கினார். சொல்லி சொல்லிதான் உண்டாக்கினார். அதுதான் ஆண்டவர் சொல்றார். உண்மையும் கூட சொல்லி சொல்லிதான் உண்டாக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை ஒழுங்கின்மைகளை வெறுமைகளை நீங்க என்ன பண்ணணும்? சொல்லி சொல்லிதான் உண்டாக்க வேண்டும். அல்லேலூயா. மனுஷனுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் வல்லமை இருக்கிறது என்பதை மனுஷன் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் தேவ சாயலபடி நம்மை உண்டாக்கி இருக்கிறார். அதுக்கு பின்னாடி தான் அதை சொல்றாரு, தமது சாயல்படி தமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளும் பூமியில் ஊறுகிற சகல பிராணிகளும் பூமி அனைத்தையும் ஆள கடவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் என்னன்னா, அவர்கள் ஆள செய்யணும். எப்படி? நம்மை போலவே அவர்கள் என்ன பண்ணணும்? ஆளுகை செய்ய வேண்டும். ஆளுகை என்றால் என்ன? வார்த்தையினாலே ஆளுகை செய்யுது. அல்லேலூயா. ஒரு மனுஷன் எப்படி ஆளுகை செய்யணும்னா வார்த்தையினால் தான் ஆளுகை செய்யணும். ஆள பிறந்தவர்கள் இந்த உலகத்தை நாம் எப்படி ஆள வேண்டும் என்றால் அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க சொன்னா ஆகும். நீங்க சொன்னா ஆகும். என்ன சொன்னா ஆகும்? எதை சொன்னாலும் ஆகும். இந்த மலையை பார்த்து பேர்ந்து சமுத்திரத்து தள்ளுண்டு போ என்று சொல்லி தன் இருதயத்தை சந்தேகப்படாமல் அவன் சொன்னபடி ஆகும். நீ சொன்னபடி ஆகும்னா இயேசு சொல்லி இருக்கிறார், சந்தேகப்படாமல் நீ சொன்னபடி ஆகும். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். ஒரே ஒரு வார்த்தையிலே வேலைக்காரன் சுஸ்தமாவான். அந்த 100க்கு அதிபதி ஒரே ஒரு மனுஷன் வேலைக்காரன், தனக்கு பிரியமான ஒரு மனுஷன், ஒரு வேலைக்காரன் என்ன பண்ணா? வியாதிப்பட்டான். வியாதியில இருக்கும் போது இயேசு கிட்ட வந்து அந்த யூதர்கள் மூப்பர்களை வந்து கூப்பிட்டு அந்த 100க்கு அதிபதி சொல்லி அனுப்புறான். போய் இயேசு கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க, என் வேலைக்காரன் என்ன பண்றான்? வியாதியா இருக்கிறான், மரண அவஸ்தைப்படுகிறான், மரண தருவாயில் இருக்கான், சாக போற சூழ்நிலை இருக்கிறான். அந்த டைம்ல போய் இயேசுநாதர் கிட்ட போய் என்ன பண்றாங்க? வேண்டுதல் செய்யறாங்க. அவன் இயேசுநாதர் கிட்ட போய் வேண்டுதல் செய்யும் போது அந்த யூதர்கள் கேட்கிறாங்க, நமக்கு ஒரு ஆலயத்தை இவன் கட்டி கொடுத்திருக்கிறான். யாரு? அந்த 100க்கு அதிபதி யாரு? ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்திருக்கிறான். நீர் வந்து அவனுக்கு உதவி செய்யலாம். அவனுக்கு செய்வதற்கு அவன் பாத்திரவானா தான் இருக்கிறான். நீர் வந்து அவருக்கு என்ன பண்ணு? உதவி செய்யும் என்று இயேசு வேண்டிக் கொண்டார்கள். இயேசு புறப்பட்டு வருகிறார். அந்த 100க்கு அதிபதி எதிரில் வந்து சொல்றான், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் என்ன பண்ண? பாத்திரவான் அல்ல, தகுதி உடையவன் அல்ல, நான் தகுதி இல்லாத ஒரு ஆளு. ஆனா
ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லு. இயேசுவே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க, என் வேலைக்காரன் சுஸ்தமடைவான். இயேசு அவனுடைய விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுகிறார். ஒரே ஒரு வார்த்தையினாலே ஒரு மனிதன் சுகம் பெறுவான் என்று அந்த 100க்கு அதிபதி இயேசு மேலே விசுவாசம் வைத்தான். அல்லேலூயா. வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுடைய வாயிலே புறப்படுகிற வார்த்தை அவனை சுஸ்தமாக்கும் என்பதை அந்த 100க்கு அதிபதி அவன் அறிந்திருந்தான். இதுதான் விசுவாசம். தேவன் சொல்லுகிறார், அவன் சுகமாகிறான். அல்லேலூயா. அவர் வார்த்தையை அனுப்பி என்ன பண்றாராம்? சுஸ்தமாக்குகிறார். வார்த்தையானவர் இந்த உலகத்துக்கு வந்தார். அல்லேலூயா. இயேசு ஆதியிலே வார்த்தையா இருந்தார். அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை இந்த உலகத்துக்கு வந்தது. அந்த வார்த்தை யார்? இயேசு கிறிஸ்து. வார்த்தை அனுப்பி தேவன் சுஸ்தமாக்குறார் என்றா அந்த வார்த்தை இப்போ பூமியில எப்படி ஆயிடுச்சான்? மாம்சமாய் மாறிட்டது. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவானவர் வார்த்தையா இந்த உலகத்துக்கு வந்து விட்டார். இப்போ வார்த்தை பழைய ஏற்பாட்டு காலத்திலே வார்த்தை அனுப்பினார். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்திலே அந்த வார்த்தை ஆயிடுச்சு. இயேசு கிறிஸ்து மாம்ச வடிவத்தில் வந்து விட்டார். ஹல்லேலூயா. வார்த்தை அனுப்பி சுஸ்தமாக்கினார். இப்போது வார்த்தையே இந்த உலகத்துக்கு வந்து விட்டது. இப்போ இவர் யாரெல்லாம் தொடுகிறாரோ அவரெல்லாம் சுஸ்தம் அடைகிறார்கள். ஹல்லேலூயா. வார்த்தை அனுப்பி சுஸ்தமாக்குறார். இப்போ அவர் தொட்டவர் யாரும் சுஸ்தமானார்கள், இவர் தொட்ட யாவரும் சுஸ்தமானார்கள். அல்லேலூயா. அற்புதங்களை தேவன் செய்கிறார். வார்த்தையை விசுவாசிக்கிறவருடைய வாழ்க்கையிலே தாராளமா நடக்கும். ஆமென். நீங்க தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தால் உங்களுக்கு அப்படி ஆகும். 100க்கு அதிபதி ஒரே ஒரு வார்த்தை சொல்லும். ஒரே ஒரு வார்த்தை. ஆண்டவரே, இயேசு பார்த்து ஆச்சரியப்படுகிறார். இஸ்ரவேலுக்குள்ள இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை. எல்லாரும் இஸ்ரவேலர் தான், யூதர்கள் தான். ஆனா இவனை போல யாரும் என்ன பண்ணல, என்னை விசுவாசிக்கவில்லை. காரணம் என்னன்னா, அவன் அதிகாரத்தை அறிந்திருந்தான். என்ன அதிகாரத்தை அறிந்திருந்தான்? இயேசு கிட்ட இருக்கிற அதிகாரத்தை அவன் அறிந்திருந்தான். இவன் ஒரு 100க்கு அதிபதி. அவன் சொல்றான், என்ன சொல்றான்? நான் ஒருத்தனை போன்னு சொன்னா போறான், ஒருத்தனை வா வந்து சொன்னா வருகிறான். இயேசுவே, அதிகாரம் என்ன எனக்கு தெரியும். அதிகாரம் என்ன நான் சொல்லு, எனக்கு தெரியும். நான் 100க்கு அதிபதி தான். நான் ஒருத்தனை போ சொல்றான், போறான், உட்காரான், எழுந்திருக்கிறான். நான் சொன்னபடி அவன் செய்யறான். ஆனா உமக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரம் என்ன? வியாதியின் மேலே, பலவீனத்தின் மேலே, மரணத்தின் மேலே, தரித்திரத்தின் மேலே, இந்த உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் மேலே, பிசாசின் மேலே அதிகாரம் உமக்கு உண்டு. உம்முடைய வார்த்தையிலே வியாதிகளை போ சொன்னா போகும், பிசாசை போ சொன்னா போகும். நீ சொன்னால் ஆகும், நீ சொன்ன ஆகும். அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொன்னபடி ஆகும் என்பதை அந்த 100க்கு அதிபதி இயேசுவை விசுவாசித்தான். அல்லேலூயா. இயேசுவை நாம் எப்படி விசுவாசிக்கணும்? அவருடைய வாயில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் தேவன் நமக்கு ஒரு அற்புதங்களை செய்கிற ஆண்டா இருக்கும். அல்லேலூயா. நீங்க விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை இன்றைக்கு நாளைக்கு இல்ல, இப்பவே காண முடியும். தேவனுடைய மகிமை இப்பயே காண முடியும். விசுவாசம் தான் வாழ்க்கையில கிரியை செய்யப்படுது. தேவனுடைய வார்த்தையை நீ என்ன பண்ணணும்? நம்பணும். அவர் வார்த்தையில வல்லமை உண்டு. பிசாசுகளை போனா போகுது, வியாதிகளை போனா போகுதுன்னா அவர் வார்த்தையில வல்லமை இருந்தது, அவர் வார்த்தையில் அதிகாரம் இருந்தது. நாம் தேவனை போல என்ன பண்ணணும்? விசுவாசம் உடையவர்களா இருக்க வேண்டும். அவர் சொன்னார் ஆகுதுன்னா நான் சொன்னாலும் ஆகும். ஏன்னா இயேசு சொல்லி இருக்கிறார், விசுவாசிக்கனால் எல்லாம் கூடும், தேவனாலே எல்லாம் கூடும். தேவனால எல்லாம் கூடும் என்றால் விசுவாசித்தா உங்களால் எல்லாம் கூடும். விசுவாசித்து நீங்க என்ன பண்ணணும்? பேசணும். எப்படி பேசணும்? விசுவாசித்து தான் பேசணும். நீங்க பேசுகிற வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தை எப்படி இருக்கணுமா? விசுவாசத்தோடு பேசணும். நீங்க எத்தனை பேர் விசுவாசத்தோடு பேசுறீங்க? கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீராண்டே கொண்டு போகிறார். கர்த்தர் என் மேய்ப்பர் என்று சொல்ல முடியுமா? நீ தாழ்ச்சி அடைய மாட்ட. உன் வாழ்க்கை தாட்சியே இருக்கா? கர்த்தர் உன் மேய்ப்பரா இருந்தா நீ தாட்சி அடைய மாட்ட. அவர் உன்னை புல்லுள்ள இடங்களை மேய்ப்பார், அமர்ந்த தண்ணீராண்டை கொண்டு செல்வார். மரண இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்பட தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். அப்படி நீங்க சொல்லணும். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என் கோட்டை, என் அரண், என் பலன் என்று சொல்லணும். கர்த்தர் எனக்கு பலனா இருக்கிறார், கர்த்தர் எனக்கு ஞானமா இருக்கிறார். நீங்க சொல்லணும். சொல்லி சொல்லி உங்க வாழ்க்கையில பலத்தை உண்டாக்கணும். சொல்லி சொல்லி உங்களுக்கு ஞானத்தை உண்டாக்கணும். சொல்லி சொல்லி உங்க வாழ்க்கையில தரித்திரத்தை மாற்றணும். சொல்லி சொல்லியே உங்க வியாதியை மாற்றணும். அவர் தழும்புலால் நான் சுகமானேன், அவர் தழும்புலால் சுகமா இருக்கிறேன், அவர் வார்த்தை நான் சுகமா இருக்கிறேன். இயேசு எனக்காக சிலுவையில நோக்கில சிலுவையில சுமந்தார். நீங்க சொல்லணும்.
உன் சரீரத்தை தேவன் வியாதிக்கு உட்படுத்தவில்லை. இந்த சரீரத்தை ஆண்டவர் உண்டாக்கின போது மகிமையான சரீரத்தை உண்டாக்கினார். எப்போது மனுஷனுடைய சரீரம் பாவத்தில் விழுந்ததோ, பாவம் செய்தானோ, அப்போது அவன் சரீரத்திலே மரணம் உண்டாயிற்று. இந்த வியாதி, இந்த மரணம் எல்லாம் தேவன் இந்த சரீரத்தை உண்டாக்கவில்லை, மகிமையான சரீரத்தை உண்டாக்கினார். இப்போ பாவத்தின் நிமித்தம் இந்த சரீரத்தை என்ன ஆச்சு? வியாதி நம்மை கொல்லுகிறது, நம்மை அழிக்கிறது. இப்போ தேவனுடைய வார்த்தை நம்ம கையில எடுத்துக்கொண்டு இப்ப என்ன பண்ணணும்? அதுக்கு விரோதமாக நம் சரீரம் நமக்கு பலவீனமாச்சு. 40 வயசானாலே காலெல்லாம் தட தடன்னு ஆடுது, கை காலெல்லாம் உதறுது. பேசுறத பேச்செல்லாம் பாருங்க எப்படி பேசுறாங்கன்னா, உலகம் வழக்கம் அப்படிதான். ஏன்னா 40 வயசுக்கு மேல அவன் சரீரம் அவனுக்கு ஒத்து உழைக்கல. ஹார்ட் படபடன்னு அடிக்குது, நடக்கும்போது கால் வலிக்குது, சும்மா உட்காந்தாலும் கால் வலிக்கு, எழுந்தா முது வலிக்குது, எழுந்து நடக்க முடியல. இப்படி எல்லாரும் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க பாருங்க. காரணம் என்னன்னா, பாவத்தின் விளைவு, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ மனுஷன் செய்த அந்த தவறு அவன் என்ன பண்றான்? சரீரத்திலே வியாதியாக, பலவீனமாக, அவனை அழிக்கக்கூடியதாக, அவனை கொல்லக்கூடியதாக, அவனை பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இப்போ வார்த்தை வைத்து நீ என்ன பண்ணலாம்? பலன் அடையலாம். ஹல்லேலூயா. நீங்க வார்த்தை வைத்து நீங்க என்ன பண்ணலாம்? பலன் அடையலாம். நீங்க வார்த்தையை சொல்லி சொல்லி நீங்க பண்ணலாம். பலவீனன் தன்னை பலவன் என்று சொல்ல கடவான். நீங்க பலவீனரா? உங்க வாழ்க்கையில பலவீனம் இருக்கா? நீங்க எப்படி சொல்லணுமா? நான் பலவான் என்று சொல்ல கடவான். கர்த்தரின் கோட்டையின் அடைக்கலன் தஞ்சம் என்று நான் சொல்லுவேன். சொல்லணுமா? என் பக்கத்தில் 1000 பேரும் வலது பக்கத்தில் 16 பேர் விழுந்தாலும் என்ன அது அணுகாது என்று நீங்க என்ன பண்ணணும்? சொல்லணும். சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? பிரச்சனைகளை வேற மாதிரி சொல்லணும். பிரச்சனைகளுக்கு நீங்க பிரச்சனை கொடுக்கணும். ஹல்லேலூயா. அது என்னன்னா வார்த்தை தான். நீங்க வார்த்தையை அனுப்புங்க பாருங்க. ஒரு பிரச்சனை உங்களுக்கு வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு விரோதமா நீங்க என்ன பண்ணுங்க? வார்த்தை அனுப்புங்க. வருகிற போராட்டங்கள், உங்களுக்கு வருகிற துன்பமாக நீங்க வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க, ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க தேவனுடைய வசனத்தையும் சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொண்டு உங்களுக்கு எதிராக எய்யப்படுகிற ஆயுதத்தை, உங்களுக்கு விரோதமாக பலவீனங்கள், உங்களுக்கு விரோதமான பிரச்சனைகள், உங்களுக்கு விரோதமான தரித்திரத்தை, உங்களுக்கு விரோதமான வியாதிகள் பிசாசு கொண்டு வரும்போது அதற்கு விரோதமாக நீங்க என்ன பண்ணும்? உங்கள் ஆவியின் பட்டயத்தை, வேத வசனத்தை எடுத்துக்கொண்டு நீங்க என்ன பண்ணீங்க? போராட வேண்டும். ஹல்லேலூயா. வசனத்தை வைத்து நாம் என்ன பண்ணணும்? சாத்தானை ஜெயிக்க கூடியவளா இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. நீங்க எப்படி சாத்தானை ஜெயிக்க முடியும்? சாத்தான் ஒரு ரூபமா அவங்களுக்கு பெரிய கொம்பு தலையை வச்சுக்கிட்டு கருப்பான ஒரு உருவத்துல, இல்ல வெள்ளையான ஆடையில, மல்லிப்பூ வச்சுன்னு அப்படிலாம் நிக்குமா? இல்ல. சாத்தான் என்பது ஒரு தந்திரமான ஒரு காரியங்கள். அது மனதில் குழப்பத்தை உண்டாக்கி, மனதில் சஞ்சலத்தை உண்டாக்கி, வியாதியை உண்டாக்கி, பயத்தை உண்டாக்கி, நடுக்கத்தை உண்டாக்கி, எதிர்காலத்தை குறித்து பயம் பிசாசினால் உண்டானது. இப்படி எல்லாம் பயத்தை நம்முடைய வாழ்க்கையில உருவாக்கி நம்ம என்ன பண்ணுவான்? அடிமைப்படுத்தி விடுவான். எங்க அவர்கள் பயந்தாங்க? முதல்ல ஏதேன் தோட்டத்திலே பயந்தார்கள். எப்போ பாவம் செய்தார்கள் அப்ப என்ன பண்ணுச்சு? பயம் அவருடைய வாழ்க்கையில் என்ன பண்ணுச்சு? ஆண்டு கொண்டது. பயம் முதலாக அவர் வாழ்க்கையில வருகிறது. தேவன் பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் தெளிந்த புத்திய உள்ள ஆவியை தேவன் நம்ம கொடுத்திருக்கா. எதற்காக தெரியுமா? தேவன் நான் கூட இருக்கிறேன், பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன். நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? ஒருவேளை உங்க எதிர்காலத்தை குறித்து பயப்படுறீங்களா? உங்க வருமானத்தை குறித்து பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாதே, வழக்கரங்கள் பிடித்து உன்னை நடத்துவேன். உங்களுக்கு பயப்படாதீங்க, நீ எதுக்கும் பயப்படாதீங்க. ஆனா வானத்தை பூமியை உண்டாக்கிய தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உலகத்தை முடிவு வரைக்கும் சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன், வாக்கு பண்ணின தேவன் உங்களோடு கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களால அது உணர முடியலனாலும் சரி, அது உண்மை. ஆமென். ஹல்லேலூயா. நீங்க உணர்ந்தாலும் சரி, உணர்ந்தாலும் சரி, அது உண்மைதான். சூரியன் இல்லைன்னு சொல்லி கூட சொன்னா நம்ம நம்பிட முடியுமா? சூரியன் கண்ணு மனுஷன் கண்ணு தெரியலனாலும் சூரியன் இருக்கிறது உண்மைதான். அதே போல தேவன் தம்முடைய வாக்கு தத்தங்களை மாறாதவரா இருக்கிறார். நான் கூட இருப்பேன் என்று சொல்லிட்டார்னா அவன் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் மனுஷனுக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். அந்த 100க்கு அதிபதி வாழ்க்கையிலே நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா இயேசுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறான். ஆனா இயேசுடைய வாயில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதங்களை செய்யும். வேலைக்காரன் சுஸ்தமடைவான் என்று அவன் என்ன பண்ணான்? நம்பினான். முழு நிச்சயமா நம்பினான். முழு நிச்சயமா நம்பினா பாருங்க. நீங்க முழு நிச்சயத்தோடு என்ன பண்ணணும்? இயேசு என்ன பண்ணணும்? நம்பணும். ஆபிரகாம் முழு நிச்சயமா அவர் கர்த்தரை விசுவாசித்தான். தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் தேவனை அவன் மகிமைப்படுத்தினான்.
வார்த்தையில் அவர் உண்மை உள்ளவர், சொன்னதை அவர் நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. அவர் பொய்யுரையாத தேவன். தமது வார்த்தையை அவர் பூமியில கிளவிட விழுகிறதில்லை. தாம் சொன்னதை அவர் நிறைவேற்ற பூமியில தீவிரமாக அவர் என்ன பண்றாராம்? நிறைவேற்றுகிறாராம். தீவிரமாக தாம் சொன்னவைகள் எல்லாம் தீவிரமாக பூமியில நிறைவேற்றுகிறார். நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய். அல்லேலூயா. இயேசுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வியாதியை சுஸ்தம் அடைகிறது, பிசாசை துரத்துகிறது, காற்றையும் கடலையும் அதட்டுகிறார், புயலை அதட்டுகிறார், கடல் கொந்தளிப்பு அதட்டுகிறார், மரித்தோரை உயிரோடு கூட எழுப்புகிறார். இயேசுடைய வாயில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்கிறது. அவருடைய வாயின் வார்த்தைகள் அதிகாரமுடையதாக இருந்தது. அதை பார்த்த யாவரும் ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு நம்முடைய சார்பாக, ஆதாமுடைய சார்பாக அவர் வந்தார். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு எடுத்து காட்டினார். அல்லேலூயா. இழந்து போனதை மீண்டும் ரட்சிக்கவும், தேட திரும்பி தரவும் வந்தார். இழந்து போன ஆதாம் இழந்து போனது எல்லாவற்றையும் மீண்டும் நமக்கு என்ன பண்ணாரு? நமக்கு தேவன் திரும்ப தந்திருக்கிறார். அதிகாரத்தை, வல்லமை, ஆளுகையை நமக்கு தந்திருக்கிறார். இயேசு பலவீனப்படல. எங்கேயும் இயேசு வியாதிப்படல. எங்கேயாவது வியாதிப்பட்டாரா? வியாதிப்படல. நாம் மனிதர்களா இருந்தாலும் தேவ சாயலிலே நாம் தேவன் உண்டாக்கி இருக்கிறார். நாம் வியாதியோடு வாழ்வது தேவனுடைய சித்தமே கிடையாதுங்க. அல்லேலூயா. நாம் வியாதியோடு வாழ்வது தேவ சித்தம் கிடையாது. இந்த உலகத்தில் அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு வயதான உடனே ஒரு டைம் வந்துச்சு என்ன பண்ணும்? வியாதி வரதான் செய்யும், பலவீனம் வரதான் செய்யும். நீ சொன்னபடியே ஆகும். நீ எதை விசுவாசிக்கிற, எதை சொல்லுகிற, அதுபடி ஆகும். பாவம் சரீரத்தை ஆளாது இருப்பதாக என்று பவுல் சொல்றார். அதே போல வியாதியின் சரீரத்தை ஆளாது இருப்பதாக என்று நீங்க என்ன பண்ணணும்? சொல்லணும். உங்க வியாதியை பார்த்து, உங்க பலவீனங்களை பார்த்து, உங்களுக்குள்ள இருக்கிற சரீரத்தில் இருக்க எல்லா பிரச்சனைகளை பார்த்து சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வியாதியை, பலவீனமே, வலியே, இப்படிப்பட்ட பிரச்சனையை இயேசுவின் நாமத்தினை விட்டு போ எடுக்கிறேன், உங்களுக்கு கட்டளை எடுக்கிறேன் என்று நீ விசுவாசித்து சொன்னா நீ சொன்னபடியே உன் சரீரத்தில் ஆகும். அல்லேலூயா. நீங்க பேசுங்க. தேவன் உலகத்தை உண்டாக்கின போது என்ன ஆக வேண்டும் என்று பேசினாரோ அதே போல நீங்கள் என்ன பண்ணணும்? பேச வேண்டும். உங்கள் சரீரங்களை பார்த்து பேசணும், உங்க பிள்ளைகளை பார்த்து பேசணும், உங்க தொழிலை பார்த்து பேசணும், உங்க குடும்பத்தை பார்த்து பேசணும், இந்த ஊரை பார்த்து பேசணும், உலகத்தை பார்த்து பேசலாம். அல்லேலூயா. எதை பார்த்து வேணா பேச முடியும் உங்களால. உங்களுக்கு அந்த அதிகாரத்தை தேவனா பண்ணி இருக்கிறாரே, கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஆண்டவரே என் வேலைக்காரன் சுஸ்தம் அடைவான். இயேசு சொன்னா, நீ போ, உன் விசுவாசம் பெரிது, நீ சொன்னபடி ஆயிடுச்சு, போ. அப்படி சொன்ன போது அங்க என்ன நடந்தது? இந்த மணி நேரம் சுஸ்தம் அடைந்தான் கேள்விப்பட்ட போது இயேசு சொன்ன அதே மணி நேரத்தில் அவன் என்ன பண்ணிட்டான்? சுஸ்தம் அடைந்தான். ஹல்லேலூயா. அவன் எவ்வளவு தூரம் இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரம் இருந்தாலும் சரி, ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க, அந்த 100க்கு அதிபதி கிட்ட சொல்றான், அவன் வேலைக்காரன் வந்து சொல்றான், இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். என்ன பண்ணானா? அவன் என்ன பண்ணிட்டாங்க? வருத்தப்படுத்த வேண்டாம். இன்னொரு வரும்போது கூட மகள் மரித்து போயிட்டான், எவீர் மகள், போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் வருத்தப்படுத்த கூடாதுன்னா அவங்க மகள் மரித்து விட்டாள். அவன் என்ன சொல்லியிருந்தான்? ஆண்டவரை நீர் வந்து என் மகள் மேலே கைகள் வைத்தால் சுஸ்தமடைவாள் என்று என்ன பண்ணியிருந்தான்? ஏற்கனவே சொல்லியிருந்தான். சொல்லியிருந்த போது அவன் ஆயிடுச்சு, வர வழியிலேயே பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, 12 வருஷமா பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, அநேக வைத்தியர்களாக செலவழித்தும் கூட என்ன பண்ணிட்ட? சுஸ்தம் அடையில, வியாதியில இருந்தா, பலவீனமா இருந்தா, அநேக மருத்துவமனை, அநேக டாக்டர் கிட்ட போனா, தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் வித்து சற்று ஆகிலும் கொஞ்சம் கூட அவனுக்கு என்ன பண்ணல? சுகம் கிடைக்கல. பாருங்க, யோசிச்சு பாருங்க. 12 வருஷம் ரத்த போக்கினால கஷ்டப்படுகிற ஒரு பெண், தீட்டு என்று எண்ணப்படுகிற அந்த பெண், அந்த சமுதாயத்தில் வாழும்போது அவள் சரீரத்தில் பலவீனத்தோடு அவள் இருக்கும்போது இயேசுவை குறித்து அவள் கேள்விப்படுகிறார். இயேசுவை குறித்து கேள்விப்படும் போது நான் இயேசு கிட்ட போயிட்டு அவர் வஸ்திரத்தின் ஓரத்தையாகி தொட்டா நான் சுஸ்தமடைவேன் என்று சொல்லி தன் இருதயத்தை சொல்லி நான் இயேசுடைய வஸ்திரத்தை தொடுவேன், அப்போது நான் சுஸ்தமடைவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தை தொட்டவுடனே அவருக்குள் இருந்த வல்லமை அவருக்குள்ளே, இந்த மகளுக்குள்ளே புறப்படுகிறதை இயேசு உணர்கிறார். அல்லேலூயா. எனக்குள்ள இருந்து வல்லமை புறப்படுகிறது. யார் என்னை தொட்டது என்று கேட்கிறார் இயேசு. சீஷர்கள் பார்த்து கேட்கிறாங்க, என்னை தொட்டது யார் நீங்க சொல்றீங்க ஆண்டவரே? இத்தனை திரளான ஜனங்கள் உண்மை நெருக்கி கொண்டே இருக்கிறது. எவ்வளவு ஜனம் உன்னை நெருக்கி இருக்குது, எவ்வளவு ஜனங்க உன்னை தொடுது, யார் தொட்டது நாங்க சொல்ல முடியும்? எல்லாரும் தொடலாங்க, எல்லாரும் தொடலாம். ஆனா யார் தொட்டாலும் அந்த வல்லமை புறப்படல.
விசுவாசத்தோடு வருகிறாள். அல்லேலூயா. நான் இயேசுடைய வஸ்திரத்தை தொடுவேன், அப்போது சுஸ்தமடைவேன். இயேசுவை குறித்து அவள் கேள்விப்பட்டாள். அவர் சரீரத்தில் இருந்த அந்த அந்த உணர்வுகள் எல்லாம் இப்ப மாறி போச்சு பாருங்க. இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டவுடனே அவள் சரீரத்தில் உணர்ந்தாளா? என்ன உணர்ந்தாளா? சுகத்தை உணர்ந்தார். அல்லேலூயா. தேவனுடைய வஸ்திரத்தை தொடும்போது அவர் சொல்லிக்கிட்டே வரார் பாருங்க. சொல்றா, நான் வஸ்திரத்தை தொடுவேன், இயேசுவை பார்ப்பேன், அவர்கிட்ட நான் தொட்ட உடனே நான் என்ன பண்ணுவேன்? சொஸ்தமடைவேன் என்று தன் இருதயத்தை சொல்லிக் கொண்டே வருகிறார். நீங்க இயேசுகிட்ட வரும்போது, தேவனுடைய ஆலயத்தை வரும்போது நீங்க சொல்லிக்கின்னு வரணும், இன்னைக்கு நான் போவேன், ஆண்டவருக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவா, இன்னைக்கு எனக்கு அந்த பிரச்சனையை முடிவு அடைஞ்சிடும், கர்த்தர் என்னை சுகமாக்குவா, இந்த தேவையை கர்த்தர் இந்த நாளில முடிவுக்கு கொண்டு வருவா என்று நீ சொல்லி வாங்க. தேவாலயத்துக்கு வரும்போது ஆண்டவர் உங்களை வெறுமையா அனுப்ப மாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் வானத்தை பூமியை உண்டாக்கினவர், உங்களுக்கு தேவைகளை எல்லாவற்றையும் சந்திக்கிறவர். கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கணும், இயேசுவே என்னை குணமாக்கு, இயேசுவே என்னை குணமாக்கு, எனக்கு ஒரு அற்புதங்கள் செய்ய உங்கள் இருதயத்திலே நீங்க கேளுங்க. ஆண்டவர் உங்களை குணமாக்குறவராக, அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே சுகம் வேணுமா, அற்புதங்கள் வேணுமா, தேவனுடைய வார்த்தை என்ன பண்ணுங்க? விசுவாசிங்க. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை நம்புங்க. ஒழுங்கின்மையும் இருளையும் எப்படி ஆண்டவர் எப்படி எல்லாம் ஒழுங்கின்மையான காரியங்கள் எல்லாம், வெறுமையான காரியங்கள் எல்லாம் தேவன் என்ன பண்ணாரு? சொல்லி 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 என்ன பண்றாரு? உருவாக்குகிறார், படைக்கிறார், எல்லாவற்றையும் சரி செய்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆண்டவருக்கு ரூபம் இருக்கா? கடவுளுக்கு ரூபம் இருக்கா? தேவன் மனுஷ சாயலா உண்டாக்கினார், ரைட்டு. கடவுளுக்கு ரூபம் இருக்கா? ரூபம்னா என்னது? உருவம். உருவம் இருக்கா? உபாகம புஸ்தகத்தை எடுத்துங்க. உபாகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல 12 வசனம் வாசிங்க. உபாகம புஸ்தகத்துல 12ஆம் வசனத்தை. அந்த அக்கினி நடுவில் இருந்து கர்த்தர் உங்களோடு கூட பேசினார். வார்த்தையின் சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள், அந்த சத்தத்துக்கு நீங்கள் கேட்டதை அன்றி ஒரு ரூபத்தையும் காணவில்லை. ஒரு ரூபத்தையும் காணவில்லை. ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லையே. ஆவியா இருக்கிற தேவனுக்கு ரூபம் இருக்கா? இருக்கா? ஆண்டவருக்கு ரூபம் இருக்கா? இன்னைக்கு அநேக ரூபத்தை வைத்து என்ன பண்றாங்க? ஆண்டவருக்கு ஒரு சொரூபத்தை வைத்து என்ன பண்றாங்க? அநேக திருச்சபைகளும் பார்க்கிறோம். ஆண்டவர் குழந்தையாகவும், குழந்தை இயேசுவாகவும், சிலுவையில் அறையப்பட்டவராகவும், ரத்தம் சிந்தினவராகவும் என்ன பண்றாங்க? அவர் ஒரு உருவமாக வைத்து வணங்குறாங்க. கடவுளுக்கு ஒரு ரூபம் இருக்கா? அப்படின்னா என்ன அர்த்தம்? சிலை வணக்கம் கூடாது என்று தேவன் என்ன பண்றார்? சொல்றாரு. கடவுள் வார்த்தையா இருக்கிறார். கடவுள் எப்படி இருக்கிறார்? வார்த்தையா இருக்கிறார். கடவுள் எப்படி இருக்கிறார்? ஆவியா இருக்கிறார். அப்படி ஆவியான இருக்கிற அந்த கடவுளுக்கு ஒரு ரூபம் ஒன்று கிடையாது. அந்த ரூபம் என்பது கிடையவே கிடையாது. எப்படி ஆண்டவர் பேசுகிறார்? ஆண்டவர் அப்படி எப்படிதான் ஆண்டவர் பேசுகிறார்? சத்தத்தின் மூலமாக. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த ஒரேபி மலையிலே என்ன பண்ணாரு? புகை காடாகவும் அக்கினி காடாகவும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவருக்கு வெளிப்படுகிறார். இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் கர்த்தருடைய மகிமை கண்டார்கள். மகிமை கண்டார்களே தவிர அவர் ரூபத்தை காண முடியவில்லை. அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு வாழ்ந்த யாருமே கர்த்தருடைய ரூபத்தை பார்க்கவில்லை. ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்திலே அந்த வார்த்தை என்ன பண்ணுச்சு? மாம்சமாய் வந்தது. ஹல்லேலூயா. கிருபையாய் சத்தியமா நமக்குள்ள வெளிப்பட்டார். என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான். ஹல்லேலூயா. இயேசுவை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். ஆமென். தேவனுடைய ரூபத்தை ஒருவனும் காணவில்லை. ஆனால் இப்போ இயேசுவை நாம் கண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டை கண்டவன் யாவனும் உயிரோடு கூட இருந்ததில்லை. ஏன்னா அந்த ஆட்டுக்குட்டி ரத்தம், இங்கே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஹல்லேலூயா. அங்க மரணம் உண்டாயிடுச்சு. இங்கே நமக்கு என்ன பண்ணுச்சு? ஜீவன் உண்டாகிறது. இவரை நாம் காண்கிறோம், இயேசுவை காண்கிறோம். இயேசுவை கண்டவன் எல்லாரும் ஜீவன் அடைகிறான். குமாரன் உடையவன் ஜீவன் உடையவனா இருக்கிறான். ஆமென். ஹல்லேலூயா. நாம் இயேசுவை காண்கிறோம். 15ஆம் வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். கர்த்தர் உறவிலே அக்கினி நடுவிலே உங்களோடு பேசின நாளிலே நீங்கள் ஒரு ரூபத்தையும் காணவில்லை. ஒரு ரூபத்தையும் என்ன பண்ணல? காணவில்லை. இந்த ரூபத்தை பார்க்கல. அந்த நாட்களில் யாருமே கர்த்தருடைய ரூபத்தை பார்க்கல. தேவனுடைய ரூபம் என்றால் என்ன? ரூபத்தை வைத்து ஒரு சொற்கள் காணக்கூடாதா? காணக்கூடாது. என்னை என்று வேறொரு தேவன்
நீங்கள் உங்களை குறித்துக் கொண்டு ஆண் உருவமும் பெண் உருவமும் பூமியில் இருக்கிற யாதொரு மிருகத்தின் உருவமும் ஆகாயத்தில் பறக்கிற சட்டையுள்ள யாதொரு பட்சியின் உருவமும் உண்டாக்கக்கூடாது. பெண்ணாகவும் ஆணாகவும் என்ன பண்ணக்கூடாது? ஒரு சிலையை உண்டாக்கி வணங்கக்கூடாது. கடவுள் ஏதோ சொல்லிட்டார் என்பதை கவனிங்க. கடவுளால் இருக்கிறார் என்று மனுஷன் என்ன செஞ்சிருக்கிறார்? அதை என்ன பண்றாங்க? நாம் ஆராதிக்கிற தேவன் ஆவியா இருக்கிறார். ஹல்லேலூயா. வார்த்தையை நாம் விசுவாசிக்கிறோம், வார்த்தையை நாம் என்ன பண்ணுகிறோம்? கனப்படுத்துகிறோம். கீழே உள்ள வசனங்களை வாசிங்க. பூமியில் யாதொரு பூமியில இருக்கிற எந்த ஒரு பிராணியும், ஆடு மாடு ஒட்டகம் முதல கழுதை, பூமியிலே ஊழுகிற எல்லாம், இங்கே நிறைய பேர் சிங்கங்களை வணங்குறாங்க, சில பேர் வைரசாமி என்று நாயை வணங்குறாங்க, பசுக்களை வணங்குறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மயிலை வணங்குறாங்க, எந்தெந்த பாம்பை வணங்குறாங்க. இப்படி மனுஷன் என்ன பண்றான்? தங்களுக்கு உருவத்தை உண்டாக்கி என்ன பண்ண, சிலைகளை உண்டாக்கி இது என் தெய்வம் என்று சொல்லி என்ன பண்றான்? அதுக்கு ஒரு ரூபத்தை உருவாக்கி அதை என்ன பண்றான்? மனுஷன் வணங்க ஆரம்பித்து விட்டான். ஆண்டவர் என்ன சொல்றாரு? வாசிங்க 19. மச்சங்கள் என்றால் மீன்கள். மீன்களை கூட நீங்க என்ன பண்ணக்கூடாது? ஒரு சிலையாய் வணங்கக்கூடாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் மீன்களையும் கூட என்ன பண்ணாங்க? சிலையாக வணங்குறார்கள். உண்டாக்காதபடிக்கு உங்க கண்களை என்ன பண்ணணுமா? நீங்க என்ன செய்யணும்? விக்கிரங்களை உண்டாக்கி வணங்காமல் உங்க கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து, உங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்க இருக்கிறார்? வானத்தில் இருக்கிறார். உங்க கண்களை எங்க ஏறெடுக்கணுமா? வானத்துக்கு அண்ணாந்து பார்த்து, இயேசு அண்ணாந்து பார்த்து பிதாவே என்று கூப்பிட்டார். அல்லேலூயா. அவர் வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்க்கிறார். நம்முடைய குடியிருப்பு எங்க இருக்குது? பரலோகத்தில் இருக்கிறது. அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வர நாம் காத்திருக்கிறோம். நம் தேவன் எங்க இருக்கிறார்? பரலோகத்தில் இருக்கிறார். அப்ப பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி நம்ம எங்க பார்க்கணுமா? வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்த்து, வானத்தில் இருக்க எல்லா சர்வ சேனைகளும் யாருக்காக உண்டாக்கினா? இந்த பூமியில இருக்க எல்லா மனுஷருக்காக என்ன பண்ணி இருக்கிறாராம்? உண்டாக்கி இருக்கிறார். எதை உண்டாக்கி இருக்கிறாராம்? வாசிங்க பாருங்களாம். சந்திரனும் சூரியனும் நட்சத்திரங்களையும் நோக்கி அதை போய் வணங்கி சேவிக்கவும் கூடாது என்று கர்த்தர் என்ன சொல்றாரு? எச்சரிக்கையா இருங்க. நீங்க என்ன பண்ணுங்க? சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் போய் என்ன பண்றாங்க? வணங்குறாங்க. இன்னைக்கு படைத்தவர் யார்? அத படைத்தவரை விட்டு யார வணங்குறாங்க? படைக்கப்பட்ட பொருட்களை. தேவன் இவையெல்லாம் உண்டாக்கினார். சூரியனும் சந்திரங்களையும் நட்சத்திரங்களையும் தேவன் என்ன பண்ணாரு? உண்டாக்கினார். யார் உண்டாக்கினது? தேவன் தான் உண்டாக்கினார். அப்படி என்ன இதை போய் வணங்கலாமா? வேதம் நமக்கு இது இடம் கொடுக்குதா? வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை நாம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் வானத்து சேனைகள், கர்த்தருடைய சேனைகள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சேனைகளாம். சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் கர்த்தருடைய சேனைகள். அவர் சொல்ல ஆகும். அவர் நட்சத்திரங்களை பேரிட்டு அழைக்கிறார். அவர் சூரியனை நில் என்றால் நிற்கிறது, போனா போகுது. இப்படி ஆண்டவர் என்ன பண்றாரு? எல்லாவற்றையும் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலே, சத்துவத்தினாலே, பூமியில் இருக்கிறவை வானத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் தம்முடைய படைப்புகளா இருக்கிறது. படைப்புகளை நம் வணங்காமல் படைத்தவரை வணங்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. படைக்கப்பட்டவைகளை வணங்காமல் நம்மை படைத்தவரை, அதை படைத்தவரை நாம் என்ன பண்ணணும்? ஆராதிக்கிறவளா இருக்க வேண்டும். அல்லேலூயா. தேவனுக்கு ஒரு ரூபம் இல்லை. ஆனா தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிற நாம தேவ பிள்ளைகளாக நாம் என்ன பண்ணணும்? நடந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். வேதவசனம் சொல்லுகிறது. ஏசாயா 18:40 வாசிங்க. 40:18. தேவன் யாருக்கு
ஒப்பிடுவீர்கள். எந்த சாயல் அவருக்கு ஒப்பிடுவீர்கள்? எந்த சாயல் அவருக்கு ஒப்பிடுவீர்கள்? எந்த சாயல் அவருக்கு இருக்கு? தேவனுக்கு எந்த சாயல் இருக்குது? வேத வசனம் சொல்லுகிறது. இயேசு சொல்றாரு, வசனங்கள் வாசிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 18வது வசனம் 1:18. தேவனை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரன் அவரை வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. பிதாவை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை. யாருமே ஒரு காலமும் தேவனை கண்டதில்லையா? யார் அவர் வெளிப்படுத்தினாரா? இயேசு தான் பிதாவை என்ன பண்ணார? வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான், பிதாவை நானும் ஒன்றாயிருக்கிறோம் என்று இயேசு என்ன பண்ணிருக்காரு? அநேக தரம் சொல்லி இருக்கிறார். இதற்காக அவரை கொலை செய்ய முயற்சித்தாங்க. நான் தேவகுமாரன் என்று சொன்னதுனால என்ன பண்ணாங்க? கொலை செய்ய முயற்சித்தார்கள், அவர் கொல்ல முயன்றார்கள். நம்மளாம் யாரு? தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். நம்ம தேவன் நமக்கு அப்பாவா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அவரை விசுவாசிக்கிற அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கார். நாம் தேவனுடைய பிள்ளைகள். நமக்கு ஒரு சாயல் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சாயல் என்ன? குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக தேவன் நம்ம என்ன பண்றாரா? மாற்றும்படியா விரும்புகிறார். நமக்கு ஒரு சாயலை கொடுத்திருக்கிறார். அந்த சாயல் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பான ஒரு சாயலை, தேவ சாயலை அடையும்படியாக அந்த தேவ சாயல் என்ன என்பதுதான் இந்த நாளில் நாம் பார்க்க போறோம். அல்லேலூயா. இவ்வளவு நேரம் அதுக்கு சொல்லி வந்தேன்னா, நம் தேவ சாயல் என்றால் என்ன, தேவனுக்கு ஒரு ரூபம் இருக்கா என்று பார்த்தோம். அந்த தேவ சாயல்னா என்ன என்பதை நாம் கவனிச்சு பார்க்கும்போது, எபேசியர் புஸ்தகத்தை 4:24 வசனங்கள் வாசிங்க. 4:24. எபேசியர் 4:24. டக்குன்னு எடுத்துங்க. எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. 4:24 வாசிங்க. மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்க. அந்த புதிய மனுஷன் யார் என்றால் மெய்யான நீதி. மெய்யான நீதி. அல்லேலூயா. மெய்யான நீதி பரிசுத்தத்திலும் தேவ சாயலிலே என்ன பண்ணிருக்காராம்? சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். மெய்யான நீதி. நீதிதான் புதிய மனுஷன். தேவனுடைய சாயல் எதுன்னா நீதி. தேவனுடைய நீதி. அவருடைய சாயல் எதுன்னா பரிசுத்தம். இப்படிப்பட்ட பரிசுத்தத்திலே நாம் என்ன பண்ணணும்? அவருடைய குணாதிசயங்கள் தான். அப்போ குணாதிசயங்கள் நம்ம ரூபம் எப்படி இருக்குன்னா, ஆண்டவர் சொல்றாரு, தேவ சாயல் தான் என்னன்னா அவருடைய நீதியை நாம் தரித்து கொண்டவர்களாய், அவருடைய பரிசுத்தத்தை தரித்து கொண்டவர்களாய். தேவனுடைய சாயல் எது? அவருடைய நீதி, அவருடைய பரிசுத்தம். இதை நாம் என்ன பண்ணணும்? அணிந்து கொள்ளும் போதுதான் அவருடைய சாயலை நாம் அடைகிறோம். அல்லேலூயா. அவருடைய சாயல் என்றால் என்ன? அவருடைய நீதியை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு கிறிஸ்துவே நீதியா இருக்கிறார், கிறிஸ்துவே பரிசுத்தமா இருக்கிறார். நமக்கு ஒரு நீதியும் கிடையாது. அவர் நம்மை நீதிமானாக்குவதற்கு அவர் நமக்காக என்ன பண்ணாரு? பாவமாக்கப்பட்டார் என்று என்ன பண்ணுது வேதம் சொல்லுகிறது. வாசிங்க. கீழுள்ள வசனங்கள் எல்லாம் அப்படியே வாசிங்க. அன்றியும் நம்ம ஒருவருக்கொருவர் அவைங்களா இருக்கிறோம். இப்ப ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நாம் தேவ சாயலை நாம் என்ன பண்ணுகிறோம்? அடையும்படியாக இந்த வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாம் தேவ சாயலை எப்படி அடைகிறோம்? மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் நாம் தரித்துக் கொள்ளும் போது புதிய மனுஷனை நாம் தரித்துக் கொள்கிறோம். புதிய மனுஷன் யார்? தேவனுடைய நீதி, தேவனுடைய பரிசுத்தம். இப்படி தேவனுடைய பரிசுத்தத்தையும் தேவனுடைய நீதியை நாம் தரித்துக் கொள்ளும் போது தேவ சாயலிலே நாம் மாறுகிறோம். தேவ சாயல் என்றாலே ஒரு ரூபம் கிடையாது, அது குணாதிசயங்கள். அல்லேலூயா. அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய சாயல்கள் நம்ம மேல் காணப்படுகிறது. இப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? பவுல் மூலமாக ஒரு வார்த்தை சொல்லுகிறாரு, நீங்கள் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள். என்ன சொல்லக்கூடாதா? பொய் சொல்லக்கூடாது. அப்போ என்ன வசனம் சொல்லுது? தேவ சாயலை நான் அடைவதற்கு, நாம் தேவ சாயலை உருவாவதற்கு இந்த பொய் நம்முடைய வாழ்க்கையில அந்த சாயலை அடையக்கூடாது. பொய் என்ன பண்ணுது? நம்முடைய வாழ்க்கையில பொய் என்ன பண்ணுது? நம்முடைய வாழ்க்கையில அழிவை உண்டாக்குறது. நீங்க வேத வசனத்தை எல்லாம் கவனிச்சு பாருங்க. பிசாசு பொய்க்கும் பிதாவா இருக்கிறான். இது யாருடையது? இந்த பொய் யாருடையது? தேவன் உண்மை உள்ளவர், தேவன் பொய் உரையாத தேவன். ஆனா பிசாசு என்ன பண்றான்? பொய்காரன். ஆதி முதல் அவன் என்ன பண்ணான்? பொய்களை ஊதி தள்ளுகிறான். ஏதேன் தோட்டத்திலே பொய்யை சொல்ல ஆரம்பிச்சான். ஏதேன் தோட்டத்தில் பொய் சொல்ல ஆரம்பிச்சான். என்ன பொய்?
இந்த மரத்தின் கனியை நீ புசிக்க கூடாது என்று தேவன் சொன்னதுண்டோ? ஆமா, தேவன் எனக்கு சொன்னாரு. சொன்னா என்ன நடக்கும்? சாப்பிட்டா என்ன நடக்கும்? பிசாசு கேட்கிறான். இது சாப்பிடுற நாளே சாகவே சாவாய் என்று கர்த்தர் சொன்னார். பிசாசு என்ன சொன்னா? நீங்க சாப்பிடுறாங்களே சாக மாட்டீர்கள். பிசாசு என்ன சொல்றான்? பொய்யை சொல்லுகிறான். பொய்காரன் பொய்களை ஊதுகிறான். இப்போ பிசாசு ஆதியிலே என்ன பண்றான்? அவன் பொய்யை பேசுகிறான். தமக்கு சொந்தமானதுல இருந்து என்ன பண்றான்? பொய் சொல்லுகிறவனா இருக்கிறான். அன்னாள் சபீராவுடைய வாழ்க்கையில பாருங்க, நீங்க கவனிச்சு பாருங்க. தனக்குள்ள ஆஸ்தி சொத்துக்களே, அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே நீங்க வாசிச்சு பாருங்க. தனக்குள்ள சொத்துக்களை ஆஸ்திகளை எல்லாம் விட்டு அப்போஸ்தலர் பாதத்திலே அநேகர் கொண்டு வந்து வைத்தார்கள். அப்போது அன்னாள் சபீராள் என்கிற 2 பேரும் கணவன் மனைவிமா 2 பேரும் தன்னுடைய சொத்துக்களை ஆஸ்திகளை எல்லாம் விட்டு கொண்டு வந்து அப்போஸ்தலர் பேதுருவிடத்திலே கொடுத்தார்கள். அப்போது கொடுக்கும் போது, நீ இவளுக்கு தான் விற்றியா என்று பேதுரு கேட்டபோது அந்த அனனியா சபீரா சொல்லுகிறார்கள், ஆமா நாங்க இவ்வளவு தான் விற்றோம் என்று சொன்னபோது பேதுரு பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பேதுரு அவங்களை உற்று பார்த்து, சாத்தானுடைய இருதயத்திலே பொய்யினாலே வஞ்சித்து நிரப்பினது என்ன? அப்போ பொய் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வரும்போது ஆவியானவர் என்ன பண்றாரு? அதை கடிந்து கொள்கிறார். அங்கு மரணம் உண்டாகிறது. ஒரு மனுஷன் பொய் சொல்லும் போது, பிசாசின் வார்த்தை ஏதேன் தோட்டத்தில் உண்டான போது அங்கேயும் மரணம் உண்டாயிற்று. புதிய ஏற்பாடு காலத்திலே அவர் பொய் சொல்லும் போதும் அங்கேயும் என்ன பண்ணது? மரணம் உண்டாகிறது. நாம் பார்க்கிறோம். பொய் பிசாசு உடையது. அவன் தமக்கு சொந்தமானது பேசுகிறான். நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதீர்கள், மெய்யை பேச கடவீர்கள். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பாருங்க, சும்மா எதுக்கத்தாலும் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பொய் சொல்லக்கூடாதுங்க. தேவனுடைய பிள்ளை நம்ம வாயில் என்ன பண்ணக்கூடாது? பொய் வரக்கூடாது. இந்த யூடியூப் சேனல் பார்க்குற யாரா இருந்தாலும் சரி, மற்ற எந்த மனுஷராக இருந்தாலும் சரி, பொய் சொல்லக்கூடாது. ஒருவருக்கு ஒருவர் உண்மை என்ன பண்ணணும்? உண்மையை பேசணும். நீங்க எடுத்ததெல்லாம் எங்க இருக்கிற கேட்டாலும் இப்போ போன்ல என்ன பண்ணுவாங்க? அங்கதான் வந்து நிற்கிற பொய் சொல்லிக்கினே இருப்பாங்க. நான் அவரை நிறைய பார்த்துருக்கேன். நம்மள சில நேரத்தை என்ன பண்ணிடுவோம்? வாய் தவறி கூட சொல்லிடுவோம். அப்படியும் சொல்லக்கூடாதுன்றேன். உண்மையை பேசணும். உண்மையை பேசணும். நீங்க நிறைய வாழ்க்கையில தன்னை அறியாமல் என்ன பண்றோம்? பொய்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். ஒருவருக்கு ஒருவர் உண்மையை பேச வேண்டும், பொய் சொல்லக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, பொய் பேசுவதனாலே தேவனுக்கு மகிமை உண்டாகுமா? பொய் யாருடையது? பிசாசுடையது. அப்போ பொய்யை நீ பேசும்போது யாருடைய வார்த்தை நீ பேசுறீங்க? பிசாசுடைய வார்த்தையை பேசுறீங்க. அப்ப மெய்யை பேசணும். பொய்யை பேசாமல் என்ன பண்ணணும்? மெய்யை பேசணும். மெய்யினா என்னது? தேவனுடைய வார்த்தை, சத்தியத்தை நீங்க என்ன பண்ணணும்? பேசணும். உள்ளதை உள்ளபடி, இல்லதை இல்லபடி நீங்க என்ன பண்ணணும்? சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். நீ உண்மையை பேசக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். பொய் நாவு கர்த்தருக்கு என்ன பண்ணாது? அருவருப்பானது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலே ஆண்டவர் தேவ சாயல் அடைய முடியாது இருக்கிறதுக்கு என்னதுன்னா, மிகப்பெரிய காரியம். தேவ சாயலிலே நாம் கடந்து வர வேண்டும்னா பொய் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் அந்த சாயலுக்கிட்ட வர முடியாது. தேவன் பொய் உரையாதவர், உண்மை உள்ளவர். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் தேவ சாயல் அடையணும்னா நம்ம வாழ்க்கையிலே பொய்யை, தேவன் வெறுக்கிற அற்புதமான பொய்யை நாம் பேசிக்கொண்டே இருக்கும்போது, பொய்யான வார்த்தைகளை பேசும்போது, ஏமாற்றி கொண்டு இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னா அருவருப்பா இருக்கிறாராம். தேவனுக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கிறோமா? அருவருப்பா இருக்கிறோம். பார்க்க சகிக்க முடியாத ஒரு அருவருப்பு. நான் தெருவில் ஒரு நாயை ஒன்று பார்த்தேன். அது மண்டையில் அடிபட்டு அப்படியே ரத்தம் சீழமா தொங்கி அதில் புழுவெல்லாம் வந்தது பார்த்தேன். பார்க்கும்போது அருவருப்பா இருக்குது. அருவருப்புன்னா நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு அருவருப்பு நான் பார்க்க பற்றி சொல்லும் போது எப்படி இருக்குது? அது நம்மளுக்கு கற்பனை வரும்போது ஒரு அருவருப்பா தோணல. ஆண்டவர் அப்படித்தான் பார்க்கிறார். ஒரு பொய் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது அது என்ன? அது அருவருப்பா இருக்கிறது. பொய் சாத்தானுடையது. பொய் சாத்தானுடைய ஆயுதமா இருக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில தேவ சாயலை அடைய வேண்டும் என்றால் ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாமல் உண்மையை நம்ம என்ன பண்ணணும்? பேசக்கூடியவளா இருக்கணும். எந்த சூழ்நிலையும் நம்ம என்ன பண்ணணும்? இது வரைக்கும் நம்ம சொல்லியிருந்தா விட்டுடுங்க. இனிமேல் நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய வாழ்க்கையில தேவ சாயல் அடைவதற்கு அது நமக்கு தடையா இருக்கக்கூடாது. நாம் தேவ சாயலை குறித்து தியானித்து இருக்கிறோம். இந்த வசனம் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம வாழ்க்கை தெரியாம சொல்லாம தெரியாம ஏதாவது வார்த்தை சொல்லியிருக்கோம்னா நம்மளுக்கு அது என்ன பண்ணும்? நம்முடைய இருதயத்துல அது குத்தும். அப்படி குத்தும் போது நம்ம என்ன? பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்றாரு? வேலை செய்கிறார். அல்லேலூயா. நம்மை உணர்த்துகிறார், கண்டித்து உணர்த்துகிறார். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற சீர்திருத்தும்படியா, குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் மாறும்படியாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்க அருவருப்புகளை தேவன் எடுத்து போட விரும்புகிறார். அதனால பவுல் மூலமாக ஆண்டவர் அங்கே பேசுகிறார். பொய் பேசுகிற நாவு அடைக்கப்படும்.
இன்னைக்கு அநேகரோட வாயில பொய் பேசுறாங்க. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பு. பொய் உதடுகள்னா நம்ம இன்னைக்கு பாருங்க, யாரை பார்த்தாலும் பொய்யினாலே நிரம்பி, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழ்ந்து பொய்யிலே மறிக்கிற ஆளா இருக்கிறாங்க பாருங்க. வாயை திறந்தாலே பொய். நம்ம எத்தனையோ பொய்கள் நான் பார்த்துருக்கிறேன். நான் நிறைய காரியம் சொல்லலாம், சொன்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. அப்படிலாம் நான் சொல்ல முடியாது. பொய் ஏராளமான பொய் பிசாசு என்ன பண்ணுகிறான், வாதி விடுகிறான். பொய்காரன் பொய்களை ஊதி விடுகிறான். இயேசு சொல்லியிருக்க 10 கட்டளையில ஒரு கட்டளை என்ன சொல்லியிருக்காரு, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. பிறருக்கு விரோதமாக என்ன பண்ணக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. அப்போ பொய் சாட்சி சொல்வதனாலே ஆண்டவர் அன்னைக்கே விரும்புற பாருங்க. தேவன் கட்டளை என்ன சொல்றாருன்னா, அவருடைய சாயில நம்ம வரணும்னா பொய் சொல்லக்கூடாது. அப்போ பொய் சாட்சி நம்ம சொல்லக்கூடாது. யாருக்கு விரோதமாக நம்ம பொய் சாட்சி சொல்லக்கூடாது. சங்கீதம் 5:6 சொல்லுது, வாசிங்க. பொய் பேசுகிறவர்களை கர்த்தர் என்ன பண்ணாரா, அழிப்பார். யார அழிப்பாரா? பொய் பேசினா நம்மளுக்கு என்ன வருமா, அழிவு உண்டாகும். அதனால பொய் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது அது பிசாசுடைய ஆயுதம். இதை கொண்டு நம்ம என்ன பண்றோம், நம்முடைய வாழ்க்கையிலே அழிவை உண்டாக்குறான். பொய் நீதிமொழி 10:18 பகையை மறைக்கிறவன் பொய் உதடன், புறங்கூறி திரிகிறவன் மதிகேடன். பகையை மறைக்கிறவன். இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் பகையை மறைப்பாங்க. எதுல சோத்திரம் எல்லாம் பண்ணுவாங்க, நல்லா சிரிப்பாங்க, வாங்கன்னுவாங்க எல்லாம். ஆனா அப்படி போயிட்டு உடனே புறங்கூறி திரிவான். அவனை கூட என்ன சொல்லுது வேதம் என்ன சொல்லுது, அவனை பொய் உதடன். அவன் பேர் என்னது, பொய் உதடன். அப்படி பொய் உதடன், பொய் சொல்லலாம். என்ன அவன் நினைக்கிறான், பொய் உதடன். அவன் பேர் என்ன, பகையை மறைக்கிறவன். உள்ளத்துல ஒண்ணு வச்சிருப்பான், அவன் பகையா மனசுல வச்சிருப்பான். ஆனா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நல்லா நேசிக்கிற மாதிரி பேசுவாங்க. அப்போ உதட்டுல தேனை தடவிட்டு நாக்கில் விஷத்தை வைத்துக்கொண்டு, உள்ளத்திலே விஷத்தை வைத்துக்கொண்டு நம்ம அநேக இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்படி நம்முடைய வாழ்க்கையில எதுவும் நம்ம இருக்கக்கூடாது. இது தேவ சாயலுக்கு நம்ம என்ன பண்ணுது, இது தடையா இருக்குது. பொய்யை பத்தி ஏன் அவ்வளவு சொல்லணும், ஏராளமான வசனம் இருக்கு. ஆனா நம்முடைய வாழ்க்கையிலே அந்த பொய் நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைக்கிறோம், இந்த சத்தியத்தை நம்ம அறிஞ்சாதான், பொய் சொல்லக்கூடாதுன்ற சத்தியத்தை நம்ம அறிஞ்சாதான் பொய் சொல்ல மாட்டோம். ஏன்னா தானா நம்ம என்ன பண்ண, வாழ்க்கையில ஏதோ சில சந்தர்ப்பங்கள்ல சொல்லி விடுறதுதான். இனி நம்மளுடைய அது வாழ்க்கையில் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்போ கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. நீதிமொழி 13:5 சொல்லுது, நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். நீ நீதிமானா இருந்தா என்ன பண்ணுவ, யாருன்னா பொய் பேசுனா விரும்புவானா? நீதிமான் பொய் பேச விரும்பானா? விரும்ப மாட்டான். நீதிமானா இருந்தால் யாருன்னா பொய் பேசுனா அங்க என்ன பண்ணுவான், ஏன் பொய் சொல்றேன்னு கேட்பான். நீதிமான் பொய் பேச்சை என்ன பண்ண மாட்டான், விரும்ப மாட்டான். அநேகர் விரும்புகிறார்கள், ஒரு நீதிமான் அல்ல. அப்புறம் வாசிங்க. வெட்கமும் லட்சியம் உண்டாக்குது. என்ன உண்டாக்குதான், பொய் பேசினா என்ன விடும், வெட்கம் வரும். ஒரு காலத்தை அந்த உண்மை தெரியும் போது அது அசிங்கப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால பொய் நம்முடைய வாழ்க்கையில உண்மை மாதிரி தெரியும், ஆனா முடிவில் உண்மைதான் ஜெயிக்கும். அதனால நம்முடைய வாழ்க்கையில பொய் என்ன பண்ணணும், கலைத்து போட வேண்டும். நீதிமொழி 30:6. அவருடைய வசனத்தில் ஒன்றும் நீ என்ன பண்ணக்கூடாது, கூட்டக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் கூட்டி சொல்லிடுவாங்க. எஸ்டா ஆண்டவர் சொல்லாதது என்ன பண்ணுவாங்க, கர்த்தர் தான் சொல்லிட்டாரு, கர்த்தர் தான் சொன்னாரு, வசனத்தோடு கூட்டிக்குவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, வசனத்தோடு கூட்டி சொல்லுவாங்க. அப்படி கூட்டினா என்ன நடக்கும், வேத வசனம் சொல்லுது, நீ பொய்யனாவாய். கர்த்தர் சொல்லாததை ஒரு மனுஷன் சொல்வானா, அவன் வாழ்க்கை என்ன நடக்குது, என்ன சொல்றாரு ஆண்டவரே, வசனம் வாசி, மறுபடியும் நம்ம வசனத்தை வாசிக்கணும். வாசிங்க. அவர் உன்னை என்ன பண்ணுவாரு, கடிந்து கொள்வார். நீ பொய்யனாவாய். அவர் வசனத்துக்கு விரோதமாக, அவர் வார்த்தைக்கு விரோதமாக கூட்டி சொல்லுவது, வெளிப்படுத்தும் விசேஷம் சொல்லுது. கடைசியில அவர் வசனத்தை ஒன்று நீ என்ன பண்ணாத, கூட்டக்கூடாது. அப்பனா ஆண்டவருடைய வசனத்திலே வசனத்தின்படி தான் சொல்லணும். சத்தியத்தின்படி உள்ளதை உள்ளபடி தான் பேசணும். அப்படி பேசலனா நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்,
நம்ம பொய்யனாய் மாறிவிடுவோம். பொய்யன் அருவருப்பானவன். கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை நாம் செய்யும் போது தேவ சாயல் அடைய முடியாது. பாருங்க, தேவ சாயல் அடையணும்னா மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமல், ஒருவருக்கொருவர் பகையாக இருக்காமல், வஞ்சகமான நடக்காமல், உண்மையே பேசி நடக்கும் போது மறைக்க கூடாது. பாருங்க, நம் சகோதரனுக்கு விரோதமா எதையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒன்றையும் என்ன பண்ணக்கூடாது, மறைக்க கூடாதான். சகோதரன் என்ன சொல்றாரு, கிறிஸ்துக்குள்ளே சில விஷயங்கள் மறைக்கலாம். என்ன விஷயம்னா, சில விஷயங்கள் வந்து மற்றவங்க சொல்றதுக்கு பாதிக்காதுன்னா அப்ப மறைக்கலாம். ஆனா சில விஷயங்கள் என்ன பண்ணும், உங்ககிட்ட கேட்கும் போது அந்த விஷயத்தை நீ என்ன பண்ணக்கூடாது, மறைக்க கூடாது. உள்ளதை உள்ளபடி என்ன பண்ணணும், சொல்லணும். 26 வசனத்தை வாசிங்க. எபேசியர் 4:26. 4:26. நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தனிய கடவுது. தேவ சாயல் அடைவதற்கு வேதவசனம், நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அப்போ கோபமே படக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறதா? இல்ல இல்ல, அப்படி சொல்லல. நீங்கள் கோபம் கொண்டாலும், சில வேளை நம்முடைய வாழ்க்கையில கோபம் வரும். கோபம் வராது யாருன்னா ஒருத்தர் சொல்ல முடியுமா இந்த உலகத்துல? யாருமே இருக்க முடியாதுங்க. எல்லாருக்கும் கோபம் வரும். தேவனே அநேக தரம் கோபப்பட்டு இருக்கிறார் இஸ்ரவேல் மக்கள் மேலே. அவிசுவாசத்தை கண்டு அவர் மேல் கோபப்பட்டு இருக்கிறார். நீதி நடக்காத போது, வார்த்தையை மீறும் போது அந்த இடத்துல தேவன் என்ன பண்றாரு, கோபப்படுகிறார். சில வேளைகளில் நம்ம குடும்பங்களில் பாருங்க, சரியான காரியங்கள் நடக்கலன்னா நமக்குள்ள என்ன பண்ணுது, கோபம் வருமா வராதா? வரும். கோபம் நல்லதுதான். எந்த விதத்துக்கு? சரியான நீதி அங்க நடக்கலன்னா, உண்மையான காரியம் நடக்கலன்னா அந்த கோபம் நல்லது தான். எல்லாவற்றுக்கும் கோபப்படுத்து அது வந்து பிசாசுடைய குணம். தேவன் கோபப்பட்டார்னா கோபப்பட்டாரு. அப்போ தேவன் கோபப்படுறான்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குதுன்னா அது நீதியை நடப்பிக்கிறது. தேவனுடைய கோபம் நீதியை நடப்பிக்கிறது. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதி நடப்பிக்குமா? நடப்பிக்காது. தேவன் கோபப்பட்டார் என்றால் அது தேவன் நீதியை நடப்பிப்பதற்காக ஆண்டவன் என்ன பண்ணாரு, கோபப்படுகிறார். அல்லேலூயா. பாருங்க, நம்மளுக்குள்ள தேவ நீதியை உண்டாக்கும்படியாக தேவன் விரும்புகிறார். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். இன்னைக்கு அநேகருக்கு என்ன பண்றாங்க, கோபப்படுறாங்க. ஆதாம் பிறந்த 2 பிள்ளைங்க இருக்காங்க. அவன் காயினும் ஆபேலும். என்ன பண்ணான், இந்த காயின் என்ன பண்ணான், ஆபேல் மேலே கோபம் கொண்டு என்ன பண்ணான், கோபம் கொண்டு என்ன நடந்தது? கோபம் ஒரு மனுஷனுக்குள்ள இருதயத்தில் இருக்குமானா அவன் என்ன பண்ணுது, கொலை செய்ய தூண்டுகிறது. அப்ப கோபமும் பாவமும் ஒன்னா என்ன பண்ணுவாரு, கோபம் வந்தாலும் என்ன வருமா, பக்கத்திலேயே பாவம் கூட வந்துடும். அப்ப கோபம் படும் போது நமக்கு தெரியும், ஜாக்கிரதையா இருக்கணும், பாவம் நம்ம கூட வருதுன்னு உஷாரா இருக்கணும். அப்போ கோபம் சில வேளை வரும்போது நம்ம ஜாக்கிரதையா இருந்து, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தனிய கடவுது. காலையிலையும் கோபப்பட்டீங்கன்னா அந்த சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ள, சாயந்தரம் அஸ்தமிக்கிறதுக்குள்ள நம்முடைய கோபம் என்ன பண்ணணும், தனிய வேண்டும் என்று வேதம் சொல்லுது. அப்படி தனிய வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? நீ அப்படியே போய் படுக்கையில போய் படுத்துறாத. கோபம் யாருடையது, பகை யாருடையது, எரிச்சல் யாருடையது? பிசாசுடைய சுபாவம். நீ பிசாசுக்கு என்ன பண்ணக்கூடாது, இடம் கொடுக்க கூடாதுன்னு தான் என்ன சொல்றாரு பாருங்க. 27 வசனம் சொல்லுது, பிசாசுக்கு இடம் கூடாமல் இருங்கள். நீ அந்த கோபத்தோடு எரிச்சலோடு நீ படுத்துக் கொள்ளும் போது அந்த பிசாசு உன்னோடு கூட தான் இருப்பான். நீ கோபப்படக்கூடாது, எரிச்சல் இருக்கக்கூடாது. ஒருத்தர் மேல ஒருத்தர் கோபப்பட்ட என்ன பண்ணுவோம், மனசாப்பட்டா பேசவே மாட்டாங்க. சில பேர் சொல்றாங்க சண்டையில, செத்தா கூட இனிமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். வைராக்கியம், கோபம், பகை இப்படி எல்லாம் மனுஷனுடைய வாழ்க்கையில வரும்போது அவனுடைய வாழ்க்கையை தேவ சாயல அவன் என்ன பண்ண முடியல, அடைய முடியல. தேவ சாயல் எதுனா மெய்யான நீதி, சாந்தம், சந்தோஷம், ஒருவருக்கு ஒரு என்ன பண்ணுங்க, மன்னிக்கிற சுபாவம், இதெல்லாம் தேவனுடைய நீதி. அப்ப தேவ நீதி நமக்குள்ள வரணும்னா இப்படிப்பட்ட சுபாவத்திலிருந்து நம்ம விடுதலையாக்கப்படணும். அப்ப கோபம், எரிச்சல், பகை, விரோதங்கள் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையிலிருந்து அகற்றப்படும் போதுதான் நாம் தேவ சாயலை என்ன பண்ண போறோம், அடைய போகிறோம். அல்லேலூயா. இந்த தேவ சாயலை நாம் எப்படி அடைய போகிறோம் வாசிங்க பாருங்க. திருடுகிறவன் இனி திருடாமலும் குறைச்சலுக்கு கொடுக்கத்தக்கதா தன்னைக்குண்டா இருக்கும்படி அந்த நாட்களிலே இருந்த திருச்சபைகளுக்கு, எபேசு பட்டணத்தில் இருந்த அந்த திருச்சபைகளுக்கு பவுல் எழுதுற காரியம் தான் இது. இந்த நாட்களில் அது நமக்கு என்ன பண்ணுது, பிரயோஜனமா இருக்குது. என்ன பிரயோஜனம்? திருடுகிறவன் இனி திருடாமல். அந்த நாட்கள் வாழ்ந்தாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிக்கப்பட்டு கூட என்ன பண்ணாங்க, அவன் திருட்டு தொழில் இருந்தா, கொள்ளக்காரனா இருந்தா அந்த நாட்கள்ல அவனுக்கு அப்படியே திருச்சபையில வந்து ரட்சிக்கப்பட்டு இருந்து என்ன பண்றாங்க, அப்படியே திருடுகிறவன் கொள்ளடிக்கிறவன் அங்க இருக்கிறாங்க. அதை தான் பவுல் என்ன பண்றாரு, கண்டித்து எழுதுகிறார். திருடுகிறவன் இன்னும் என்ன பண்ணக்கூடாது, திருடக்கூடாது.
அப்போ நீ என்ன பண்ணணும்? உங்கள் கையினாலே என்ன பண்ணணும்? வேலை செய்யணும். இன்னைக்கு திருச்சபையில் நிறைய திருச்சபையில் பாருங்க, சோம்பேறி மாதிரி திருச்சபையை சுற்றி வருவாங்க. சோம்பேறிங்க சுற்றி வருவாங்க. எங்கன்னா ஊழியம் செய்யறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? எந்த ஊழியமே செய்ய மாட்டான். 3 வேளை சாப்பாடு எங்கெங்கே போடுறாங்கன்னு அங்கங்கே மீட்டிங் ஓடிக்கிட்டே இருப்பான். இவன் வந்து என்ன, இவனை வந்து எப்படி சொல்றதுன்னா, இவன் நலமான வேலையை செய்ய மாட்டான், எந்த வேலையும் செய்ய மாட்டான். இவனுக்கு யாருன்னா கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறான். ஆண்டவர் பவுல் மூலமா சொல்றாரு, நீ தேவ சாயல் அடிப்பா, நீ என்ன பண்ணு, ஏழைகளுக்கு கொடுக்கத்தக்கதாக, குறைச்சலவனுக்கு கொடுக்கத்தக்கதாக நீ என்ன பண்ணு, நலமான வேலைகளை செய், நல்ல வேலையை செய். அதுக்காக திருட்டு தொழிலை போய் செய்திராதே என்று பவுல் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு என்ன பண்றாரு? அறிவுரை சொல்கிறார். இந்த காலத்தில் நம்ம என்ன பண்றோம்? அந்த சாயல் அடைவதற்கு இதெல்லாம் தடையா இருக்குது. நம்ம நல்ல வேலைகளை என்ன பண்ணணும்? செய்ய வேண்டும். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கெட்ட வார்த்தை என்ன? சென்னை பாஷையில சொல்லுகிறோமே, கெட்ட வார்த்தை அதுலாமா? அதுவா சொல்றாரு, கெட்ட வார்த்தை, அதுவும் கெட்ட வார்த்தைகள் தான். இன்னைக்கு பேசுறாங்க, நிறைய வார்த்தைகள் பேசுறாங்க. கெட்ட வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கெட்ட வார்த்தை என்றால் எதை சொல்லலைன்னா, தேவனுக்கு விரோதமான, சத்தியத்துக்கு விரோதமாக எப்படிலாம் நம்ம பேசுறோமோ அதெல்லாம் கெட்ட வார்த்தை தான். இத்தனை நாள் ஜெபம் பண்ண ஆண்டவர் எனக்கு என்ன செய்தாரு? ஒண்ணுமே செய்யலையே. கோயிலுக்கு போய் என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் தேடி என்ன பிரயோஜனம்? ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன பிரயோஜனம்? இப்படி பேசுனது கெட்ட வார்த்தை தான். இஸ்ரவேல் ஜனங்கள் அன்னைக்கு எகிப்து தேசத்துக்கு கொண்டு வரும்போது காலேப் யோசுவா பேசினாங்க, நல்ல வார்த்தை பேசினாங்க. அவள் காத்த நிழல் அவளை விட்டு விலகி விட்டது. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நாம் எளிதா போய் சுதந்தரிப்பான் அப்படி சொன்ன போது அது நல்ல வார்த்தை. ஆனா இன்னொரு வார்த்தை அவங்க பேசுறாங்க பாரு, 10 பேர் பேசுனாங்க பாரு. அந்த 10 பேர் என்ன பேசுனாங்க? எப்படி பேசுனாங்க? அது கெட்ட வார்த்தை. என்ன பேசுனாங்க? நான் போய் அதை எளிதா சுதந்தரிக்க முடியாது. கர்த்தர் சொன்னா, நீ பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நான் கொடுப்பேன்னு சொன்னாரு. அந்த வாக்குத்தத்தமான தேசத்தை கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன பண்ணல, இவங்க நம்பல. ஆனா இவங்க யோசித்ததை, இவங்க பார்த்ததை என்ன பண்றாங்க? பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? நாங்க அவங்க பார்வைக்கு வெட்டிக்கிளியா இருந்தோம், எங்க பார்வைக்கு அவங்க பார்வைக்கு நாங்கள் வெட்டிக்கிளியா இருந்தோம். இப்படிதான் பேசுனாங்க பாருங்க. அவர் ராட்சசர்கள், அவர் பலசாலிகள், அவர் போர் வீரர்கள், அவர் எங்களை கொண்டு போட்டு விட்டுவார்கள் அப்படின்னு இவங்க பேசினாங்க. இதை கேட்ட எல்லாருடைய இருதயமும் கலங்கி போய் அன்னைக்கு ராத்திரி முன்னும் ஓராமாண்டு அழுது பாருங்க அந்த ஜனங்க. என்ன அந்த கெட்ட வார்த்தைகள், அவிசுவாசமான வார்த்தைகள், தேவனுக்கு விரோதமான வார்த்தைகள், வாக்கு தத்தத்துக்கு விரோதமான வார்த்தைகள், தேவன் சொன்ன வார்த்தைக்கு விரோதமாக பேசுவது எல்லாம் கெட்ட வார்த்தைகள் தான். நான் பேசுகிற வார்த்தை மட்டும் கெட்ட வார்த்தை இல்ல, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக அவிசுவாசமா பேசுகிற எல்லா வார்த்தையும் கெட்ட வார்த்தைகள் தான். பாருங்க, கெட்ட வார்த்தை புறப்பட வேண்டாம். பக்தி விருதுக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். அப்படின்னா நான் பக்தி விருதுக்கு ஏதுவாக நம்ம என்ன பண்ணணும்? பேசணும். எதை பேசணும், எதை பேசக்கூடாது என்பதை நம்ம என்ன பண்ணணும்? புரிஞ்சு வச்சுக்கணும். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. நாம் பேசும்போது மற்றவருடைய வாழ்க்கையில மரணத்தை உண்டாக்க கூடாது, பக்தி விருத்தி உண்டாக்கணும், நல்ல வார்த்தைகளை உண்டாக்கணும், நீதியை உண்டாக்கணும், சந்தோஷத்தை உண்டாக்கணும், மன மகிழ்ச்சியை உண்டாக்கணும். அப்படின்னா கடவுள்கிட்ட ஒரு மனுஷனை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வார்த்தைகளா இருக்கணும். பயத்தோடு இருக்கிறவனே அவன் பயப்படாதே, விசுவாசம் உள்ளவராயிருந்து கடவுள்கிட்ட சேர்க்கக்கூடிய வார்த்தைகளா இருக்கணும். அப்ப பக்தி விருத்தி வார்த்தைகளை உண்டாக்க வேண்டும். கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவாங்க சில பேர். போனா என்ன பேசணும்? அம்பானி பத்தி பேசுவான், அதானி பத்தி பேசுவான், ஓட்டாண்டே இருப்பான், ஒண்ணுமே வேலையே செய்ய மாட்டான். டீக்கர்ல உட்காந்து டீக்கடியா உட்காந்து பெஞ்சை தேய்ச்சினே இருப்பான். வீண் வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருப்பான். ஒரு வார்த்தையும் பிரயோஜனமே இருக்காது பாருங்க. 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகள், வீண் வார்த்தைகள், அவபக்தியான வார்த்தைகள். கேட்கிறதுக்கு பிரயோஜனம் உள்ள வார்த்தைகள் பேசணும். பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகள், சீர்கெட்ட பேச்சுகள், கிழவி பேச்சுகள், இப்படியாப்பட்ட பேச்சுகள் தான் நம்முடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது. அதனால அப்படியாப்பட்ட பேச்சுக்களை பேசாதபடிக்கு நம்ம என்ன பேசுவோம்? பக்தி விருத்தி ஏதுவான வார்த்தைகளை பேச வேண்டும். என்கிட்ட வரவங்களை எல்லார்கிட்டையும் நான் என்ன பேசுவேன் தெரியுமா? விசுவாசத்தை பேசுவேன், நம்பிக்கையை பேசுவேன், எதிர்காலத்தை பேசுவேன், வசனத்தை பேசுவேன், வாக்கு தத்தங்களை பேசுவேன். இன்னைக்கு நான் என்ன படிச்சனும், பைபிள் படிச்சனும், அந்த வசனத்தை என்ன பண்ணுவேன்? அவளோட பேசுவேன், ஷேர் பண்ணுவேன். ஏன்னா பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள், நல்லமான வார்த்தைகள், இப்படியாப்பட்ட வார்த்தைகள் நம்ம என்ன பண்ணணும்? பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் தேவ சாயல். இப்படிப்பட்டதுதான் நம் தேவ சாயலை நான் என்ன பண்ணிருக்கோம்? அடைகிறோம். எதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் தேவ சாயலை கெடுக்கிறதுனா, சில காரியங்கள் இதெல்லாம் செய்யாத இருந்தா தேவ சாயலை நாம் என்ன பண்ணுவோம்? அடைஞ்சிடும். தேவ சாயல் அடையாத இருக்கிறதுக்கு காரணம் இதை பாருங்க. கீழே உள்ள வசனத்தை வாசிங்க. அன்றியும் மீட்கப்படும் நாளுக்கென்று
முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். இப்ப நாம் என்ன பண்ணி கொண்டு இருக்குமா? மீட்கப்பட்ட நாளுக்கென்று ஆவியாய் பெற்றிருக்குமே, பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறோமே, நாம் அவரை எப்படி துக்கப்படுத்துகிறோம் என்றா, இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் போது நாம் என்ன பண்ணுகிறோம்? ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம், அவிழ்த்து போடுகிறோம், அவரை கஷ்டப்படுத்துகிறோம். நமக்குள்ள இருக்கிற அந்த ஆவியானவர் தேவனுடைய நீதியை நடப்பிக்க விரும்புகிறார். ஆனா தேவனுடைய நீதியை நடப்பிக்க விரும்புகிற அவராலே அவர் செய்ய நினைச்சதை உங்க சரீரமானது பொய்யினாலும் கசப்பினாலும் சண்டையினாலும் கோபத்தினாலும் இப்படியாப்பட்ட செய்கிற போது ஆவியானவர் என்ன பண்றாரு? என்னை அவன் ஆளுகை செய்ய விட மாட்டானே, என்னுடைய தேவனுடைய நீதியை நடப்பிக்க விட மாட்டான், தேவ சாயல் அடையும்படியாக என்ன பண்றான்? அவன் தடை செய்கிறான் என்று ஆவியானவர் என்ன பண்றாராம்? துக்கப்படுகிறார். அல்லேலூயா. ஆவியானவர் துக்கப்படுத்த நம் கூடாது. நாம் தேவ சாயல் அடைவதற்கு, நாம் தேவ ரூபத்தை அடைவதற்கு, குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாறுவதற்கு, அவரை போல மாறுவதற்கு இந்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். அவரை நாம் தடை பண்ணக்கூடாது. நம்ம கோபப்படுகிறதுனாலே, நீதியை செய்யாமல் இருப்பதனாலே. பாருங்க, இதெல்லாம் எதெல்லாம் செய்தாங்க பாருங்க. அன்றியும் நீக்கப்படும் நாளுக்கு முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாருங்கள். சகல விதமான கசப்புகளும், ஒரு விதமான கசப்பு இல்ல, இப்ப மனுஷனுக்குள்ளே சகல விதமான கசப்புகளும், கோபங்களும், மூர்க்கங்களும், கூக்குரலும், தூஷணும், மற்ற எந்த துர்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. நீங்க தேவ சாயல் அடைய வேண்டும் என்றால், தேவனுடைய குணாதிசயங்கள் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நீ என்ன பண்ணணுமா? இந்த துர்குணத்தை நம்ம விட்டு வெளியே வர வேண்டும். சபைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? நாம் சீர்பொருந்தும்படியா சபை நமக்கு வைத்திருக்கிறார். நமக்கு எதுக்காக வைத்திருக்கார் சபையை? பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும்படியாக சபையை வைத்திருக்கிறார். நாம் எப்படியாப்பட்ட குணத்தில் உடையவர்களா இருக்க வேண்டும், எப்படி இருக்க நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது என்பது சபை போதிக்கிறது. இங்க அசுத்தமா வாழ்வதற்காக, கேவலமா வாழ்வதற்காக நாம் போதிக்கப்படுவதில்லை. இங்க சபை எதுக்கு கொடுக்கப்பட்டது? நம்மை சீர்திருத்துவதற்காக. தேவன் தம்முடைய ரூபத்தை மட்டும் தம்முடைய சாயலின்படி மாற்ற விரும்புகிறார். அதற்காக தான் திருசபை வைத்திருக்கார். குமாரனுடைய சாயல் அடைவதற்கு திருசபையிலே போதிக்கப்படுகிற போதனைகளை நீங்க என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார். நம்ம என்ன பண்ணணும்? காது உள்ளவர்களாக கேட்டுக்கொள்ள வேண்டும். நமக்கு மாத்திரமல்ல, நான் பேசுகிற எல்லாருக்குமே இது என்ன பண்ணும்? தேவனுடைய வசனம் தான் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறது. அப்போ வசனங்களை அனுதினமும் அவர் என்ன பண்ணாங்க? தியானித்து பார்த்தார்கள், வேத வசனம் ஆராய்ந்து பார்த்தார்கள். அவர் தேவனுடைய குணசாலிகளாக என்ன பண்ணிட்டாங்க? மாறிவிட்டார்கள். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்பதை வேத வசனத்தின் மூலமா நம்ம படிக்கும் போது நம்முடைய குணாதிசயம் என்ன பண்றாரு? ஆண்டவர் மாற்றுகிறவரா இருக்கிறார். நல்ல குணாதிசயங்களை கர்த்தர் நமக்கு தருகிறார். சகல விதமான கசப்பு, கோபங்கள், கூக்குரலும், தூஷணமும், சண்டை பண்ணக்கூடிய சத்தமான உயர்த்தி சத்தம், தெருவில் சண்டை போடுறது, கொயா சண்டை போடுறது, மூர்க்கம், கோபப்படுறது, எல்லாருக்கும் முன்னாடி கோபப்படுறது, இப்படியாப்பட்ட குணங்கள்லாம் நம்ம என்ன பண்ணினோம்? மாற்றிக்கொள்ளணும். அநேக தரம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? நானும் அந்த குணத்துல தான் இருந்திருக்கிறேன். அதை என்ன பண்ணணும்? நம்ம மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக என்ன பண்ணணும்? இருக்க வேண்டும். வசிங்க 38 வசனம். ஒருவருக்கு ஒருவர் என்ன பண்ணணுமா? மன்னிக்க வேண்டும். கிறிஸ்துக்குள் ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்கிறது போல நீங்க என்ன பண்ணணும்? ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். கிறிஸ்து நம்ம எப்படி மன்னித்தார்? நாம் பாவிகளா இருக்கல, அக்கிரமக்காரர்களா இருக்கல, நமக்காக அவர் மரித்து நீதி அறியாத நமக்கு நீதியை உண்டாக்கி, பாவம் அறியாத அவர் தம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் என்ன பண்ணாரு? எல்லா அக்கிரமத்தையும் பாவத்தையும் தம்மேலே சுமந்து கொண்டு நம்மை மன்னித்து நம்மை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளாக மாற்றி நமக்கு கிருபை கொடுத்து, ஆற்றல் கொடுத்து, வல்லமை கொடுத்து, நம்முடைய பாவ கரையெல்லாம் கழுவி, நம்ம நோய்கள் எல்லாம் குணமாக்கி, அக்கிரமங்களுக்கு பாவங்களுக்கு விலக்கி, நம்மை காத்து, நம்ம சுத்திகரித்து, இப்படி எல்லாம் ஆண்டவர் நம்மை என்ன பண்ணியிருக்கிறார்? மன்னித்து ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். நம்ம அவரை போல என்ன பண்ணுவோம்? ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்கிற சுபாவம் உள்ளவராக இருக்க வேண்டும். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, பேதுரு சொல்றாரு, நான் பரிசுத்தர் ஆகியாலும் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள், பரிசுத்தராய் நடங்கள். தேவன் பரிசுத்தராய் இருக்கிறார். அவர் சாயல் அடைவதற்கு பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படணும். பரிசுத்தம் அவர் நமக்கு கொடுத்துட்டாரு. ஆனா நம்ம பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி ஆகட்டும், அப்படி வேதம் சொல்லுது. அப்போ தேவனுடைய பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது தான் நம் தேவ சாயலே நம்ம அடைய போகிறோம். அல்லேலூயா. தேவ சாயல் அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய குணம் தான் நீதி, உண்மை, சத்தியம், அவருடைய பரிசுத்தம், கோபம் இல்லாத வாழ்க்கை, கசப்பு, துர்குணம், பொய் சொல்லாத வாழ்க்கை, இப்படியாப்பட்ட குணம் தான் தேவனுடைய சாயல். இந்த சாயல் அடைவதற்கு தான் ஆண்டவர் நம்ம என்ன பண்ணாரு? கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் மூலமாக இந்த போதனை நமக்கு கொடுக்கப்படுகிறது. இதன் மூலமா நம்ம என்ன பண்ணுகிறோம்? நம்முடைய இருதயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்திருப்போம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மக்கு நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம் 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 கர்த்தாவே. நம் தேவ சாயல் அடையும்படிக்காக ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.